இன்னைக்கு சுதாசன் ரெசிபியில் இன்னைக்கு எங்கள் சித்தி தான் ஜுரத்துக்கு கஷாயம் வைக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கஷாயம் வைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன இலை இன்னைக்கு எடுத்துருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு துளசி இலை வந்து எல்லாருக்குமே தெரியும். இது வந்து டெய்லி கூட நம்ம ஒரு 2 இலை சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. துளசி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது தூதுவளை. இது பார்த்திங்கன்னா முள்ளோடு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கஷாயம் தான் வைக்க போகிறோம், அதனால் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது கற்பூரவள்ளி, இது ஒரு 4-5 இலை எடுத்துக்குவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை, இதுதான் திருநீற்று பச்சிலை, இதுவும் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம இப்போது தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க விட போகிறோம். இப்போ ஒரு 5 பேர் அளவுக்கு குடிக்கிற அளவுக்கு வந்து கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்குவோம். இப்போ தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருந்த இலை எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு சேர்த்துடலாம். இது நல்லா கொதித்து வரணும். அந்த இலையோட சாறு ஃபுல்லாக நமக்கு அந்த தண்ணியில் இறங்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்து கொதிக்க விட்டுலாம். இதை ஒரு தடவை நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொதிக்க வச்சுருவோம். இது ரொம்ப நல்லது சளிக்கெல்லாம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2 வேளை குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. பாருங்கள் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. கொதித்து அந்த இலையோட சாறு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அதில் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு சின்ன ஸ்பூன் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் கொஞ்சமாக வந்து சுக்கு பொடியும் சேர்த்துருக்கோம். 1 ஸ்பூன் சுக்கு பொடி, சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது ரெண்டும் சேர்த்து நம்ம இறக்க போகிற டைமில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இலையோட அந்த இது சாறு ஃபுல்லாக நல்லா நம்ம தண்ணியில் இறங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம நல்லா வடிகட்டிடலாம். வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு கிளாஸில் மாற்றிடுவோம். பாருங்கள் கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கண்டிப்பாக குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் அப்பாவும் என் தங்கச்சியும் இந்த கஷாயம் குடிச்சு பார்க்குறாங்க. குடிச்சிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரெகுலராக இந்த மாதிரி குடிப்போம். எப்போ யாருக்கு சளி பிடிச்சாலும் இந்த மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுவோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சுதாசரன் ரெசிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.